மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஷீவிங் மிஷின் பாட்டுட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், இதெல்லாம் ரொம்ப விலை அதிகங்க. உண்மையை தான் சொல்கிறேன், விலை ரொம்ப அதிகம். அதே மாதிரி நம்மளோட சேனலில் புதுசாக பார்க்குறீங்கன்னு தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய்க்குலாம் மிஷின் இருக்குது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா எவ்வளோ பொருள் உண்மை தான். நம்ம எம்ஆர்எஃப் பேட் போட்டு பார்க்கணுங்க. சரி, இது வேறு போட்டு பார்த்தாச்சு. சரி, என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். ஆஹா, பார்த்தீங்கன்னாங்க எம்ஆர்எஃப் பேட் அவுட் ஆஃப் ஸ்டாக் ஒன்று 800 ரூபாய்க்குலாம் இருக்குது. திரும்பவும் ஒரு சுற்றுதுங்க, என்னன்னு தெரியல. பார்த்தீங்கன்னா பேட்லாம் செம்மையாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இது ஹை குவாலிட்டி பேட்டு. எஸ்எஸ் பேட்லாம் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி இப்போ என்ன பேட்டுன்னு தெரியல. அது எஸ்எஸ் பேட் நான் பக் அடிச்சு எனக்கு. இப்போது மீஷோ ஆப்பில் எப்படிடா பக்குன்னு கேட்பீங்க, அதுவும் மீறி நான் பக்குன்றேன். பார்த்தீங்கன்னா இன்னும் 21 செகண்ட் தான். இந்த பேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு காட்டுறது தான் விலை கம்மியோ விலை அதிகமோ. தயவு செஞ்சு நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணிட்டு இந்த சந்தோஷ் கேமிங் கிட்ட சொல்லுங்கள். அதாவது மேக்ஸிமஸ் கேமிங். பாய் பாய் மக்களே.